வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வில்லேஜ் டேட்டாபேஸ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒகேனக்கல்ல அந்த காவிரி ஆற்றுல வந்து பரிசல் சவாரி போயிட்டுருக்கோம். ஒகேனக்கல்லை பொறுத்தவரையிலும் நான் பல முறை வந்துட்டேன். இந்த இடத்துக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா எத்தனை முறை வந்தாலும் சரி சலிக்கவே சலிக்காது. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா மீன் எடுத்து கொடுத்து அந்த மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு இதை செய்ய சொல்லிவிட்டு அப்படியே பரிசல் சவாரி வந்தோம் அப்படின்னா ஒரு ஆற்றுக்கிட்டேயோ இல்லைனா வந்து அருவிக்கிட்டேயோ உட்காந்து ஒரு மசாஜை போட்டுட்டு அந்த இடத்துல அருவியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த மீன் குழம்பு சாப்பாடை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உண்மையாலுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா அதை அனுபவிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸோ எந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் அதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக இங்கே என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு நாள் ஒகேனக்கல்ல வந்து சூப்பராக ஸ்டே பண்ணிவிட்டு அருவியில் குளிச்சுட்டு மீன் குழம்பு, மசாஜ் இதெல்லாமே வந்து பண்ணிவிட்டு செமையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக இதுவரையிலையும் நீங்கள் ஒகேனக்கல் வரல அப்படின்னா தாராளமாக ஒகேனக்கல் வாங்க. ஸோ வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.